ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெய் சூடாகிட்டுருது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான். அதில் ஒரு 4 பொடியாக துருவிய பூண்டு போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இதை நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கியாச்சுங்க. வதங்கும் போதே பொடியாக துருவி வச்சுருக்கிற ஒரு கேரட்டையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம முட்டை ஆம்லேட் போட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதிலே கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டா போதுங்க. ஒரு நிமிஷம் வதக்கிக்கிட்டு நம்ம ஆற விட்டுட்டு முட்டையில் கலந்துட வேண்டியது தான். நல்லா வதங்கியாச்சுங்க. நம்ம ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விடலாம். இது நல்லா ஆறிடுச்சுங்க. 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கோம். அதில் இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துட வேண்டியது தான். கூடவே 2 கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா அடித்து நம்ம ஆம்லேட் ஊற்றலாம். ஒரு தவாவில் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குதுங்க. இப்போது நம்ம நல்லா கலந்து வச்சுருக்கிற இந்த முட்டை கலவையை நம்ம இதில் ஊற்றலாம். நல்லா 2 பக்கம் பொன்னிறமானதுமே எடுத்துடலாம். கொஞ்சம் வேகட்டும். அப்படியே ஒரு பக்கம் இதாகிடுச்சிங்க. நம்ம வதக்கி போடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பச்சையாக போட்டால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிட்டு கேரட் எல்லாம் சும்மா ஒரு நிமிஷம் அப்படி வதக்கிட்டு நம்ம இதில் சேர்க்கும்போது ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு பக்கம் வெந்தது நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 2 பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆகிடுச்சு. ஒரு அருமையான முட்டை ஆம்லேட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. எப்பயும் பண்ணுற மாதிரி இல்லாமல் இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நல்ல கலர்ஃபுல்லான ஒரு ஹெல்த்தியான ஒரு முட்டை ஆம்லேட்டு ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துடுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.